தனக்கு தொடர்புடையவரிடமிருந்து 4 கோடி ரூபாய் பணம் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் வேட்பாளர்கள் மக்களுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க தமிழகம் முழுவதும் சிறப்பு தேர்தல் பறக்கும் படை தீவிர கண்காணிப்பில் இருந்து வருகிறது. சோதனையில் 50,000க்கும் மேல் பணம் வைத்திருப்போர் உரிய ஆவணமில்லாமல் கொண்டு சென்றால் அப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சி பிரமுகர்களின் கார்களில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் சென்னையில் இருந்து நெல்லைக்கு ரயிலில் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 4 கோடி பணத்தை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தாம்பரத்தில் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டவர்கள் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடன் தொடர்பில் உடையவர்கள் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதுகுறித்து செய்தியாளரை சந்தித்து பேசிய நயினார் நாகேந்திரன், தனக்கும் இப்பணத்திற்கும் சம்பந்தமில்லை எனவும் தன் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக தன்னை டார்கெட் செய்வதாக கூறியுள்ளார். மேலும் திருநெல்வேலியில் தாமரைக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் அதனை பொறுத்துக் கொள்ள முடியாமல் சிலர் தன் மீது தவறான பிம்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.